कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पार्श्वचात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता प्रभु जी। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் கிருஷ்ணா. வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. எனக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவிட்ல ஒரு சின்ன அந்த லேப்டாப்ல எனக்கு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னா வீடியோ ஒர்க் ஆகல. அது இன்னைக்கு சாயங்காலம் வந்துடும் எனக்கு. அதனால வீடியோ இல்லை. நீங்க வீடியோ இல்லாம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் கந்தம் 1 அத்தியாயம் 2 பதம் 16 நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல அழகா நம்ம ஒரு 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 கந்தமா ஒரு அதாவது என்ன சொல்றது, ஒரு ஸ்லோகமா ரொம்ப அழகா நம்ம பார்த்துன்னு வரோம். இந்த 2வது அத்தியாயத்துல நிறைய சிறப்பு அம்சம் கொடுத்துருக்காங்க. நிறையனா இப்போ 12 கந்தங்கள் இருக்கு. இந்த 12 கந்தத்துல முதல் கந்தத்திலே பாத்தீங்கன்னா வியாத வியாசர் ரொம்ப அழகா அற்புதமா என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த 12 கந்தம் படிக்கிறதுக்குள்ள அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க, சலிப்பு தட்டிடும் அப்படின்றனால இந்த ஒரே கந்தத்துல இந்த 19 அத்தியாயத்திலையும் ரொம்ப சிறப்பா கொடுத்துருக்குறாங்க. இப்ப நம்ம பகவத்கீதையோட சாராம்சமா நாம வந்து 2வது அத்தியாயத்துல பார்க்கலாம். 2வது அத்தியாயத்துல பகவத்கீதையோட முழு சாராம்சமும் அது இருக்கும். அதே மாதிரி இந்த முதல் கந்தத்திலேயே ஒரு அத்தியாயமும் சிறப்பு இருக்கு. ஒரு அத்தியாயமும் ரொம்ப சிறப்பா கொடுத்துன்னு வராங்க. இந்த இடத்துல பாருங்க, இந்த அத்தியாயத்துல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை பத்தி, அவருடைய பிரியமான பக்தர்கள் எப்படி செயல்படுறாங்க, அவருடைய மகாத்மாக்கள் எப்படி செயல்படுறாங்க. பகவானுடைய மகாத்மாக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவத் பக்தர்கள் நாம தான். எப்படி அவங்க செயல்படுறாங்க அப்படின்றது ரொம்ப சிறப்பா கொடுக்குறாங்க. இதுல அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா நாத்திகத்தன்மை உள்ளவர்களையும் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. நாத்திகத்தன்மை எப்படி இருக்கிறாங்க, ஏன் நாத்திகத்தன்மையில அவங்க செயல்படுறாங்க, அவங்க கர்ம வினைகளை எதுக்கேற்ற மாதிரி எப்படி செயல்படுறாங்க ஒரு அத்தியாயத்துல சிறப்பா கொடுத்து வராங்க. இப்ப இந்த இடத்துல 16 அத்தியாயத்துல 16வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா இதுல கொடுக்குறாங்க. என்ன சிறப்புன்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த பதம் யாராவது படிக்கிறீங்களா? படிக்கிறேன் பிரபு. हरे कृष्ण प्रभु। वासुदेव कथारुचिः श्यान्मगत्सेवया विप्राः पुण्यतीर्थ निषेवनात्। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण हरे कृष्ण. சரி, மொழிபெயர்ப்பு யாராவது படிங்க. படிக்கிறேன் பிரபு. ஜீவராசி பகவானுக்கு எதிராக செயல்படுவதால் அவன் பந்தப்பட்ட வாழ்வில் சிக்கிக் கொள்கிறான். தேவர்கள் எனப்படும் தெய்வீகமான பிராமண சேஷ்டர்களே, எல்லா மாசுக்களிலிருந்தும் முற்றிலும் விடுபட்டுள்ள பக்தர்களுக்கு தொண்டாற்றுவதன் மூலம் மிகப்பெரிய சேவை செய்யப்படுகிறது. அத்தகைய தொண்டினால் வாசுதேவனை பற்றிய செய்திகளை கேட்பதற்குரிய சுவையை ஒருவர் பெறுகின்றனர். பொருளுரை: ஜீவராசி பகவானுக்கு எதிராக செயல்படுவதால் அவன் சம்பந்தப்பட்ட
அவன் பந்தப்பட்ட வாழ்வில் சிக்கிக் கொள்கிறான். தேவர்கள் எனப்படும் தெய்வீகமான ஜீவராசிகள் மற்றும் பரமபுருஷரின் அதிகாரத்தை எதிர்க்கும் அவர்கள் என இரு பிரிவினர் உள்ளனர். பகவத்கீதையில் 16ஆம் அத்தியாயம் அசுரர்களை பற்றிய தெளிவான விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் அசுரர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் அவர் அறியாமை என்னும் இழிவான நிலைகளில் வைக்கப்பட்டு பரமபுருஷ பகவானை பற்றிய எந்த தகவலையும் பெறாமல் தாழ்ந்த மிருக உருவங்களுக்கு இழிவடைகின்றனர் என்று கூறப்படுகிறது. இந்த அசுரர்கள் வெவ்வேறு நாடுகளில் உள்ள பகவானின் முக்தி பெற்ற தொண்டர்களின் கருணையால் படிப்படியாக இறையுணர்வை பெறும்படி சீர்திருத்தப்படுகின்றனர். இது அவர்களின் பகவானின் விருப்பத்திற்கிணங்க நடக்கிறது. இத்தகைய பகவத் பக்தர்கள் பகவானின் நம்பிக்கையான சகாக்களாவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. அதோட ஸ்டாப் பண்ணு. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஸ்ரீமத் பாகவதத்தை பகவத்கீதையில கொண்டு வரார் நம்முடைய ஸ்ரீல பிரபுபாதா. ரொம்ப அற்புதமாக கொண்டு வரார். என்ன சொல்றாருன்னா, பிராமண சிஸ்டர்களே அப்படின்றார். அதாவது இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லணும், எல்லா மாசுக்களிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டுள்ள பக்தர்கள் தொன்றாற்றுவதன் மூலம் மிகப்பெரிய சேவை செய்யப்படுகிறது. இத்தகைய தொண்டினால் வாசுதேவனை பற்றி செய்திகளை கேட்பதற்கு சுவையே ஒருவர் பெறுகிறார். இதுல பொருள் உரையில சில பிரபுபாதா ஸ்ரீமத் பகவத்கீதையில 16 அத்தியாயத்துல கொண்டு வரார். 16 அத்தியாயம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னன்னு பாத்தீங்கன்னா தெய்வீகமான குணங்கள், அசுர குணங்கள் அப்படின்றத கொண்டு வரார். அதுல பாத்தீங்கன்னா அதுலயும் அதுல ஒரு பொருளை கொடுக்கிறார். எல்லாமே அதுல அந்த அத்தியாயத்திலே சிறப்பு என்ன, பகவான் என்ன கொடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா 1, 2, 3 அந்த 3 பதத்திலையுமே தெய்வீகமான குணங்களை சொல்றார். தெய்வீகமான குணங்கள் 26 குணங்களை சொல்றார். 4வது ஸ்லோகத்துல அசுர குணத்தை பத்தி சொல்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 6ல அந்த குணங்களை, அதாவது அசுர குணங்களை பத்தி விரிவாக நான் கொடுக்க போறேன் அப்படின்றது 6ல இருந்து சொல்லிட்டு 7ல என்ன பண்றாரு, 7ல இருந்து 23 பதம் வரைக்கும் அசுரத்தன்மையை பத்தி ரொம்ப விளக்கமா கொடுக்குறாரு. அந்த அத்தியாயம் நம்ம நல்லா படிச்சு உள்வாங்கினாவே போதும். அதை உள்வாங்கினாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில என்னென்ன செயல்படுறோம், எந்த இடத்துல நம்ம பந்தப்படுறோம், எந்த இடத்துல நம்ம வீழ்ச்சி அடையக்கூடிய செயல் செய்யறோம் அப்படின்றத நம்ம அந்த அத்தியாயத்துல பகவான் 7வது பதத்துல இருந்து 23 ஸ்லோகம் வரைக்கும், அந்த அத்தியாயம் 24 ஸ்லோகம் தான். கடைசி ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லி முடிக்கிறார், இது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பகவான் எனக்கு உண்மையான பக்தி கொடுங்க அப்படின்னு கடைசியா சொல்லி முடிக்கிறார். அப்ப அந்த 23 7ல இருந்து 23 பதம் வரைக்கும் அசுரத்தன்மையும் நாம் எப்படி செயல்படுறோன்றத ரொம்ப அழகா விளக்கமா கொடுக்குறாரு. நம்ம இப்ப 2 விதமான இந்த இடத்துல பாத்தீங்க, சில பிரபுபாதா என்ன சொல்ற பாருங்க, தெய்வீகமான ஜீவராசிகள் மற்றும் பரமபுருஷ அதிகாரத்தை எதிர்க்கும் அசுரர்கள் அப்படின்னு இரு பிரிவுகளாக உள்ளனர். அப்போ அவங்க நாத்திகத்தன்மைவாதியாக இருக்கிறாங்க. ஆனா அதே அசுரர்கள் பாத்தீங்கன்னா பகவானை எதிர்க்கிறாங்களே தவிர, ஆனா பகவான் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பகவான் இருக்கிறார். இவ பாரு இரண்யகசிபு பாத்தீங்கன்னா பகவான் இருக்கிறாரு, அவனை எதிர்க்கிறார். அவருடைய செயல்பாடு தான் எதிர்க்கிறாரு, அவருடைய இதை எதிர்க்கிறார் தவிர அவனை இல்லைன்னு சொல்லல அவர் அசுரர்கள். ஆனா அதே நாத்திகவாதிகள் பாத்தீங்கன்னா பகவானே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுதான் ஒரு வித்தியாசம் நம்ம சொல்லப்படுறது. இதே இடத்துல சில பிரபுபாதா இது விளக்கம் கொடுக்கிறார். அசுரர்கள் பாத்தீங்கன்னா எப்படிப்பட்டவங்க அப்படின்றத கொடுக்குறாரு. ஏன்னா அந்த அசுரத்தன்மையிலிருந்து நம்மள மாதிரி பகவத் பக்தர்கள் பிரச்சாரம் பண்றோம். பகவானுடைய வேதத்தை நம்ம பிரச்சாரம் பண்றோம். அவருடைய லீலையும் அவருடைய வைபவத்தையும் நம்ம பிரச்சாரம் பண்றோம். விஞ்ஞானத்தையும் நம்ம பிரச்சாரம் பண்றதுனால நமக்கு பாத்தீங்கன்னா அந்த அசுரத்தன்மை வாய்ந்தவர்கள் எல்லாருமே அதை படிப்படியா கேட்டு ரொம்ப அழகா அவங்க என்ன பண்றாங்க, பக்தியில இருந்து முழுமையா பக்தி வராங்க, அசுரத்தன்மையிலிருந்து வெளியே வராங்க. அது நம்மள மாதிரி பக்தர்களால தான் செய்ய முடியும் அந்த காரியத்தை. இப்ப நம்ம எல்லாம் கீதையை படிக்கிறோம், பகவத்கீதையை படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் கேட்கிறோம், படிக்கிறோம். கேட்டா மட்டும் பத்தாது, அதை செயல்ல வர வச்சு இது மாதிரி பிரச்சாரங்கள் நம்ம பண்ணணும். இப்ப கூட பாத்தீங்கன்னா கூட நிறைய சிட்டில எல்லாம் இப்ப கொண்டு வராங்க. இப்ப சென்னையில கூட ஒரு சென்னை சிட்டியில கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சென்னை இஸ்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணிக்கிறாங்க. ஒரு மால்ல, பெரிய மால், அந்த மால்ல
இந்த மாசம் வந்து கார்த்திகை மாசம் இல்லைங்களா? கார்த்திகை மாசம். இந்த கார்த்திகை மாசத்துல தாமோதர அஷ்டகம் எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் பாடணும். ரெண்டாவது பகவானுக்கு அந்த குறைஞ்சது அன்னைக்கு காலையிலயா ஒரு நெய் தீபம் ஏத்தணும், இல்ல குறைஞ்சது சாயங்காலமாவது ஏத்தணும். அதுக்கு நம்ம சென்னை இஸ்கான்ல ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம கோவிலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா பண்றாங்க. இப்போ சென்னை இஸ்கான்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மால்ல ஒண்ணு போய் வச்சு ரொம்ப அழகா வந்து சென்டர்ல பகவானுடைய, அதாவது யசோத தாயும் பகவான் உரல்ல கட்டி வச்சு அந்த தாமோதரோட போட்டோ வச்சு விக்கிரகம் மாதிரி ஒண்ணு வச்சு ரொம்ப அழகா வந்து சென்னையில வந்து ஒரு ஆள் வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. சென்னை இஸ்கான் பேர் வைக்கல, ஆனா அதுல உள்ள ஒரு பக்தர் வந்து ஒரு மால்ல வச்சு என்ன பண்றாரு, வரவங்க வந்து நெய் தீபம் ஏத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சார். ஒருத்தர் 2 பேரு 3 பேரு 10 பேரு 1000 பேர் 2000 பேர், இப்போ 3000 பேர் டெய்லி வந்து விளக்கு ஏத்துறாங்க, நெய் தீபம் ஏத்துறாங்க. அப்படியே படிப்படியா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்கு? இதை வந்து மக்கள் வந்து அது வந்து வந்தோம், ஏதோ வந்தோம் பொழுதுபோக்கா மாலுக்கு வந்தோம், மாலை வந்து அப்படியே ஜாலியா போனோம் அப்படின்னு இல்லாம இப்ப இதை வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பாருங்க அப்படியே மக்கள் ஈர்க்கிறாங்க. அது தாமோதர அஷ்டகம்னா என்னன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மள மாதிரி பகவத் பக்தர்கள் இப்போ நம்மளுடைய சென்னையிலயும் சரி, மற்ற சிட்டிலையும் சரி, மற்ற இடம்லாம் இப்ப யோசனை பண்றாங்க. இப்ப தெருவுக்கு நம்ம வைக்கலாமே, ஒரு முக்கியமான ஒரு 4 தெருவுல ஒரு சின்னதா ஒரு குடில் மாதிரி வச்சு விக்கிரகத்தை வச்சு அழகா வந்து தீபம் ஏத்தலாம். மக்கள் கிட்ட விருப்பப்படுறவங்க வந்து தீபம் ஏத்தட்டும், தாமோதர அஷ்டகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் யார் செய்வா? பகவானுடைய பக்தர்கள், நம்ம தான் பகவத் பக்தர்கள். இல்ல ஸ்ரீல பிரபுபாதா வந்து ரொம்ப அற்புதமா சொல்றாரு. அதே மாதிரி 18ஆம் அத்தியாயத்துல 63ல பகவான் சொல்றார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா அர்ஜுனா, உனக்கு எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்துட்டேன், எல்லா தத்துவத்தையும் விலக்கி கொடுத்துட்டேன். நீ போர் பண்றது போர் பண்ணாது உன்னுடைய செயல்பாடுறா அப்படின்ட்டார். நீதான் தீர்மானம் பண்ணணும் அப்படின்றாரு. அதே 64 என்ன பண்றாரு, இன்னும் அவனை வந்து ஊக்கப்படுத்துறாரு. ரகசியமான ஞானத்தெல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன் கிருஷ்ணா, அர்ஜுனா, இதனால நீதான் அதை புரிஞ்சு நீ செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு 64 சொல்றாரு. 65ல என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, சத்தியம் பண்றார். உன்னுடைய பாவத்தெல்லாம் நான் எடுத்துக்கிறேன், நீ முழுமையாக உன்னுடைய கடமையை நீ செய்யின்னு சொல்லிட்டு 64ல சொல்றார். 65ல தவறா சொல்லிட்டு 65. 66ல பாத்தீங்கன்னா, எல்லா விதமான தர்மத்தையும் எனக்காக அர்ப்பணம் பண்ணுன்றார். அர்ப்பணம் பண்ணிட்டேன்னா உன் கடமையை நீ செய், அந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன், பயப்படாதே அப்படின்னு தைரியமா போர் பண்ணுன்றார். 63ல இருந்து சொல்லிட்டு வர 67ல பாருங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த விஞ்ஞானத்தை யாரெல்லாம் மற்றவங்களுக்கு உபதேசம் பண்றாங்களோ, யாரெல்லாம் இந்த கீதையை பிரச்சாரம் பண்றாங்களோ, யாரெல்லாம் என் லீலையை பத்தி மற்றவங்களுக்கு விளக்கி கொடுக்குறாங்களோ, இவங்கெல்லாம் என்னுடைய மகாத்மாக்கள். என்ன சொல்றாரு? 67 சொல்றாரு. அதே மாதிரி 68ல பாத்தீங்கன்னா, யாருக்கிட்ட விளக்கக்கூடாதுன்னு பகவான் சொல்றார். நாத்திக தன்மை உள்ளவங்க, என் மேல் பொறாமை உள்ளவங்க, நம்பிக்கை அற்றவர்கள் கிட்ட கண்டிப்பாக இந்த கீதையை, இந்த விஞ்ஞானத்தை உபதேசம் பண்ணக்கூடாது 68ல சொல்றார். அதே 69ல என்ன சொல்றாரு பாருங்க. அந்த மாதிரி பக்தர்கள் மகாத்மாக்கள்ன்ற அவனை விட சிறந்த, அந்த பக்தனை விட சிறந்த ஜீவராசி எதுவுமே இல்லைன்னு பகவான் வந்து 69ல ரொம்ப விளக்குறார். இல்ல சில பிரபுபாதா கூட இந்த அத்தியாயத்துல விளக்குறார். 18ல 69ல அந்த மாதிரி பக்தர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவன், என்னுடைய மகாத்மாக்கள்ன்ற. இப்ப நாமெல்லாம் கீதையை படிக்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், கேட்கிறோம். இதெல்லாம் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு நாமும் உத்வேகம் கொடுக்கணும், நம்மளுடைய ஞானத்தை கொண்டு போகணும். எப்படி செயல்படலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கோவில் இருக்கு, ரொம்ப அழகான கோவில் நம்முடைய இதுல. இப்ப பாத்தீங்கன்னா இங்க ரெகுலரா வந்து என்ன பண்றாங்கன்னா, நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல போயிட்டு தாமோதர அஷ்டகம் பாடி அழகா பிரசாதம் கொடுத்தாங்க, ரொம்ப அழகா கீர்த்தனம் பண்ணோம், சிறப்பா. அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்தாங்க, கொஞ்சம் பேர் அவங்க வீட்டு சுத்தி பக்கத்துல எல்லாம் வந்தாங்க. வந்து எல்லாம் ஒரு 40-50 பேர் வந்தாங்க. வந்து அங்க வீட்டுல வச்சு அவங்களுக்கு பண்ணி கொடுத்தோம்.
அவங்க ஏதோ கோயிலுக்கு ஒரு நண்பரை கொடுக்குறாங்க, சில பேர் கொடுக்குறாங்க, சில பேர் கொடுக்கல, பிரசாதம் மட்டும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நேத்து ஒரு இது பண்ணோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஊர்லனா மார்கழி மாசத்துல தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்தணர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, வீதி உலா போவாங்க, பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு போவாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் இஸ்கான்ல ரொம்ப அற்புதமா வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் காலையில என்ன பண்றோம், நகர கீர்த்தனம் பண்றோம். போன வாரம் போயிட்டு வந்தோம், இந்த வாரம் போறோம், வேற ஒரு இடம் சூஸ் பண்ண போறோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு, எல்லாமே நல்லா வந்து கிளாப் பண்றாங்க, பக்கத்துல வந்து கூட வந்து பாட்டு பாடுறாங்க, எல்லாமே நல்லா செய்யறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நம்ம ஜீன்ல எல்லாருக்கும் உண்டு. என்ன மாதிரி ஜீன் உண்டு பாத்தீங்கன்னா பக்தி. பக்தி எல்லாருக்கும் உண்டு, யாரும் பக்தி இல்லாத யாருமே கிடையாது. ஆனா அது என்ன பண்றாங்க, பௌதிகத்துல போறதுனால அத மறந்துடுறாங்க, அந்த பகவான் இருக்கிறதே மறந்துடுறாங்க, பௌதிகத்திலேயே கம்ப்ளீட்டா போறாங்க. அப்ப நம்மள மாதிரி பக்தர்கள், நம்ம கேட்கிற பக்தர்கள், நம்ம படிக்கிற பக்தர்கள், இவங்க எல்லாமே நாம தான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி செயல்பாடு சின்ன சின்ன விஷயங்களை நாம செய்யணும். இப்ப பகவான் 18ல என்ன சொல்றார், அந்த மாதிரி பக்தர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவன்றார். அவங்க கடமையோட செஞ்சுக்கிட்டு பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கணும். அப்ப அசுரத்தன்மையே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா. இந்த பதம் வந்து ரொம்ப அழகா உள்ளது. பகவானை பத்தி பாடணும், பகவானை பத்தி பேசணும், அவரை பத்தியே நம்ம சதா நேரம் நினைக்கணும். இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை கூட சொல்லலாம் பாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நேற்று ஒரு கிளாஸ்ல இதை சொன்னேன், ஏன்னா இன்னைக்கு சொல்றதான் பிளான் பண்ணிருந்தேன், இது இன்னைக்கு சொல்றேன். அந்த கதையை கதன் கிடையாது, இது பகவானுடைய லீலை. இது ஒரு இடையக்குல சிறவர் என்ன பண்றாரு, 2 பசங்க பகவானை சந்திக்க வராங்க. சந்திக்க வரும்போது இது மாதிரி எங்களுக்கு நாங்க ஏழ்மையில இருக்கிறோம், எங்களுக்கு வந்து உணவு இல்லை, ஏதாவது எங்களுக்கு உணவு கொடுங்க அப்படின்னு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கிட்டே பலராம ஐயார்கிட்டயும் பேசுறாங்க, கேட்கறாங்க. பலராமரும் பகவானும் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது கேட்கும்போது ஒரு 9 வயசு அப்ப அந்த டைம்ல அவங்களுக்கு. அப்ப பகவான் என்ன சொல்றாரு, சரி நீங்க பிராமணர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கிரீஷியோட யாகம் பண்றாங்க, அங்கிரீஷ் யாகம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நீங்க அங்க போயினீங்கன்னா பிராமணர் எல்லாம் அங்க இருக்கிறாங்க, என்னுடைய பேரையும் அண்ணன் பலராமர் பேரையும் சொல்லி அங்க யாசனம் கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க, நாங்க அமிச்சுதான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராமணர்கள் அங்க இருக்காங்க, போங்க அப்படின்னு. அப்போ இந்த 2 சிறுவர்களும் அங்க போறாங்க. போய் அப்போ பிராமணர்கள் உட்காந்துக்கிட்டு யாகம் பண்ணிட்டு இருக்காங்க, பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இவங்க போய் சொன்ன உடனே அதை காது கொடுத்து கேட்கல அந்த பிராமணன். அவங்க முழு நேரமா அதுலயும் இருக்கிறாங்க, பார்த்துட்டு என்னப்பான்னு கேட்கறாங்க. இப்படின்னு சொன்ன உடனே அவங்க எதுவுமே கொடுக்குறேன் தரேன் இல்லைன்னு சொல்லல, அப்படியே அவங்க நிக்க வச்சுட்டு இவங்க பாடுன்னு பகவானுக்கு துதி பாடிக்கிட்டே இருக்கிறாங்க, இதே மாதிரி யாகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் நின்று பார்த்தாங்க, அவங்க எதுவும் பதில் சொல்ற மாதிரி தெரியல. அப்போ அந்த அந்த சிறுவர்கள் வந்து பிராமண கிட்ட சொல்லும் போது கூட அவங்க ஒரு பிராமணர் கேட்கிறாரு, என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இது மாதிரி பகவான் பலராம ஐயாவும் எங்களை அமுச்சு விட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து யாசனை கேட்க வந்திருக்கிறோம், நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பூலோகத்தோட தேவர்கள் இல்லையா, நீங்கெல்லாம் பூலோகத்தோட தேவர்கள், நீங்கெல்லாம் மகான்கள், பகவானுடைய வேதம், அதே மாதிரி பகவானுக்கு பாராயணம் பண்றீங்க, மற்றவனுக்கு உபதேசம் பண்றீங்க. அப்ப நீங்க எல்லாம் வந்து இந்த பூலோகத்துல உள்ள பிராமண எல்லா பிராமணனுமே ஒரு பிராமணன் வந்து பூலோக தேவர்கள் நீங்கெல்லாம். அப்புறம் உங்களை மாதிரி தேவர்கள்லாம் எங்களுக்கு யாசனம் கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதை கூட காதுல வாங்கிக்காம பகவானும் பலராமரும் அமைச்சிருக்காருன்னு சொல்லி கூட அவங்க கேட்காம அவங்க பாட்டுன்னு பக்தி அந்த பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க, யாக வேலையை பார்த்துட்டு. அப்போ அவங்களோட தன்மை எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, கடமை செய்யறாங்க, அவ்வளவுதான், கடமைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பத்தி பகவானே சொல்றாரு, ஒரு குறிப்பு கொடுக்குறாரு. என்ன குறிப்பு கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, இந்த பசங்க என்ன பண்றாங்க, இந்த பிள்ளைகள் 2 பேருமே திருப்பியும் பகவான் கிட்டே போறாங்க. பகவானே இந்த மாதிரி நாங்க போய் கேட்டோம், யாசனம் கேட்டதுக்கு அவங்க சரி இல்லைன்னு சொல்லல, நாங்க விலக்கி கேட்டோம், அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. உடனே பகவான் என்ன சொல்றாருன்னா, அதாவது எல்லா ஞானங்கள் இருந்துமே வேதம் படிச்சிருக்கிறாங்க, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றாங்க, எல்லா தன்மைகளும் இருக்கு அவங்க கிட்ட, ஆனா நான் வந்து ஒரு சாதாரண மனிதராக அவதாரம் எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து தெரியல, சொல்ல போனா அவங்க ஒரு மூடர்கள் அப்படின்றாரு பகவான். மூடர்கள் சொல்றாரு, சரி அவங்களால கொடுக்க முடியலையா, பரவாயில்ல,
என்னுடைய கோபிகள் இருக்காங்க, அவங்க கிட்ட யாசனை கேளுங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அதே அந்தனரோட பத்தினிகள், தர்ம பத்தினிகள் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் வீட்டுல இருப்பாங்க, நீங்க போய் கேளுங்க அப்படின்னு பகவான் அனுப்புறார். இப்ப பலராமன் சொல்லி அனுப்புறார், என் பேரையும் சொல்லு அப்படின்ற பலராமர் ஐயாவும். அப்ப திருப்பி 2 சிறுவர்கள் என்ன பண்றாங்க, நேரா போய் அந்த பத்தினிகள் வீட்டுக்கு ஒரு வீட்டுல போய் சொல்றாங்க, இந்த மாதிரி பகவான் என்ன அமைச்சிருக்காங்க, பலராம ஐயா அமைச்சிருக்காங்க, யாசனம் போய் உங்களுக்கு என்ன வேணும், என்ன மாதிரி உனக்கு பலகாரம் வேணும், என்ன மாதிரி வேணும், பகவானே சொல்லிட்டாரு இல்லையா, பகவான் கிருஷ்ணன் சொல்லிட்டாரு இல்லையா, ஐயன் பலராமர் ஐயா சொல்லிட்டாரு இல்லையா, இது வேலை எனக்கு என்ன வேலை இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க அங்க போய் இருங்க, பலராம வீட்டுல போய் இருங்க, பகவான் வீட்டுல போய் இருங்க, நான் வரேன் அப்படின்னு செஞ்சோன்னு எல்லா பத்தினிகளும், தர்ம பத்தினிகளும் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையான டிஷ்ஷஸ் செஞ்சுக்கிறாங்க. பகவானுக்கு என்ன விருப்பமான பலகாரம் என்னன்னு தேவையோ எல்லாத்தையும் செஞ்சு உடனே அங்க போறாங்க. எல்லா தர்ம பத்தினிகளும் போறாங்க. இவங்களுக்கு கணவர்மார்கள் என்ன பண்றாங்க, அங்க வந்து யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அதை கூட போகாம பார்க்காம நேரா பகவான் கிட்ட போறாங்க. அங்க போய் கேக்குறாங்க, அங்க போய் பகவானை பார்த்த உடனே அப்படி வர்ணிக்கிறாங்க பகவானை. அவருடைய கால் பாதம், அவருடைய இடுப்புல உள்ள அவருடைய இடுப்புல உள்ள ஒட்டியானம், அவருடைய அருணாகயிறு, அவருடைய கழுத்துல போட்டுக்கிற செயின், அந்த மாலை, அவர் கழுத்துல காதுல தொங்குற குண்டலம், இதெல்லாம் பார்த்து அப்படியே வர்ணிச்சு அப்படியே அலறாங்க. கண்ணுல இருந்து அப்படியே மாலை மாலையா தண்ணியா வருது பகவானை பார்க்க. ஏன்னா பகவானை பார்க்கறது அப்படிதான், ஒரு பக்தன் அப்ப அந்த ஆங்கிள் தான் பார்ப்பான் இல்லைங்களா. அவருடைய ஆடை, பலராமருடைய ஆடை, பலராமருடைய நகைகள், அவருடைய உடல்ல உள்ள ஒரு செயல்பாடு, அவங்களுடைய தேஜைகள், அதெல்லாம் பார்த்து அப்படியே பரவசம் அடைஞ்சு அவங்க அப்படியே அழுதுகிட்டே அந்த பகவானுக்கு கீர்த்தன் பண்ணு. அழகா இவர் என்ன பண்றாரு, பகவானு அந்த இடையக்குள்ள சிறுவர் மேல கையை தோல் மேல கையை போட்டுக்கிட்டு 2 பேரும் உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அழகா சொல்லிக்கிட்டே சொல்றாங்க. அப்போ உடனே பகவான் கேட்கிறார், நீங்க தான் உண்மையான என்னுடைய பக்தன், உண்மையான பக்தன். நீங்க போன பிறவில என்ன கேட்டுக்கிட்டீங்க, என்னுடைய பக்தன் எப்படி இருக்கணும்ன்றத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் வேதம் மூலியமா. அதை உணர்ந்து இந்த பிறவில நீங்க இந்த மாதிரி வந்திருக்கிறீங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. நீங்க இப்ப வந்திருக்கீங்களே, உங்க கணவர்மார்கள் வந்து அங்க யாகம் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்கள வந்து தப்பா நினைக்க மாட்டாங்களா, திட்ட மாட்டாங்களா, நீங்க வந்திருக்கீங்க. அதுக்கு ஒரே வார்த்தை அவங்க சொல்றாங்க, எனக்கு அந்த பந்தம் இந்த வாழ்நாள்ல கிடைச்சிருக்கிற ஒரு பந்தம் தான் அது வாழ்நாள்ல கிடைச்சிருக்கிற பந்தம். ஆனா இந்த இந்த பிறவி மாத்திரம் இல்லை, எந்த பிறவியா இருந்தாலும் உங்களோட உறவு தானே எனக்கு இம்பார்ட்டன் எங்களுக்கு பகவானே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல உங்களுக்கு கணவர் இல்லையா, அவர் உங்களை கோச்சிக்க மாட்டாரா, நீங்க இங்க வந்துட்டீங்களே அப்படின்னு. இப்ப கூட சொல்றேன் பாருங்க, எனக்கு கணவர் தேவையில்லை, பிள்ளைகள் தேவையில்லை, சமுதாயம் தேவையில்லை, உங்களுடைய கமலபாதங்கள்ல சரணாகதி அடையிறதுதான் எங்களுடைய மாண்புன்றாங்க. பகவான் என்ன சொல்றார், கரெக்ட் தான், ஒரு உண்மையான பக்தன் அப்படிதான் இருக்கணும். ஆனாலும் உங்களுக்குன்னு ஒரு கடமை இருக்கு, அந்த கடமையை நீங்க செய்யணும். அதனால நீங்க அங்க போங்க அப்படின்றாங்க. அப்புறம் அவங்களுக்கு போன பிறகு இந்த பிள்ளைகளுக்கு, இந்த பசங்களுக்கு சாப்பாடுலாம் கொடுத்து சாப்பிட முடியுமோ அப்போ வந்து பகவான் வந்து இடையக்குள்ள சிறுவர்கிட்ட சொல்றாரு, என்னுடைய பக்தன் பார் எப்படி இருக்காங்க பார், எப்படிப்பட்ட செயல்பாடு பாரு, உறவை கூட விட்டுருவாங்க, விட்டுட்டு வந்து இங்க வந்து எனக்கு பணிவிட பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இவங்கதான் எனக்கு மிக மிக பிரியமான பக்தர்கள், மகாத்மாக்கள் அப்படின்றாரு. அதுக்கப்புறமா இவங்க நேரம் அங்க போறாங்க, எங்க யாகம் நடத்துற இடத்துல போறாங்க தர்ம பத்தினிகள். அங்க போன உடனே அவர் கணவர்மார்கள்லாம் வந்து எங்க போயிருந்தீங்க அப்படின்னு, இந்த மாதிரி இங்க போயிருந்தீங்க. அப்போ அவங்க வெட்கப்படுறாங்க. நாம எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிட்டோம், வேதம் படிச்சிருக்கிறோம், சாஸ்திரம் புரிஞ்சிருக்கிறோம், பகவானுக்கு பாராயணம் பண்றோம், மற்றவனுக்கு உபதேசம் பண்றோம், நாமும் இந்த நிலையில இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி கூடி குறுகி வெட்கப்படுறாங்க. அதே பகவான் என்ன சொல்றாரு அந்த சிறுவர்கிட்ட, என்னுடைய கோபர்கள் பாத்தீங்கன்னா
சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, அதே மாதிரி உபநேசங்களை படிச்சிருக்கிறாங்க, ஆனா வேதங்கள் படிக்கல. அந்த ஞானம் கிடையாது மாதாஜிங்களுக்கு. வேதம் படிக்க கூடாது. ஆனா என்னுடைய லீலையும் என்னுடைய புராணத்திலையும் படிச்சுட்டு எவ்வளவு அழகா மேன்மை அடைஞ்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர் சொல்றாங்க. அதே மாதாஜிகள் வந்து பாத்தீங்கன்னா வேதம் படிச்சாங்கன்னா எல்லாரையுமே தூக்கி சாப்பிடுவாங்க அவங்க அப்படின்றது பகவான் வந்து ரொம்ப அற்புதமா வந்து அவர்கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிராமணர் எல்லாம் வந்து கூனி குறுகி வெட்கப்படுறாங்க. வெட்கப்பட்டு நாங்க தவறு பண்ணிட்டோமே, என்ன வேதங்கள்லாம் படிக்கிறோம், வேதங்கள்லாம் உபதேசம் பண்றோம், இத மாதிரி பண்றோம் அப்படின்னு சொல்லி வெட்கப்பட்டு அவங்க பகவானை பத்தி திருப்பியும் பாராயணம் பண்ணி திரும்ப வந்து சுத்த பக்தி, அதாவது தூய பக்தியில போறாங்க, களங்கமற்ற பக்தியில கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த வேதம் படிக்க படிக்க நிறைய விஷயங்கள் பார்த்தோன்னா ஞான யோகத்துல பந்தப்படுவோம், நிறைய பந்தப்படுவோம். ஞான யோகத்துல வந்து பந்தப்படும். எப்படி பந்தப்படும்னா அந்த இன்பம், அந்த அதுல வந்து ஒரு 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 சந்தோஷம் கிடைக்கும். ஒரு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதில் மேல ஒரு பற்று கிடைக்கும். நான் வந்து எப்பவுமே நான் பகவத்கீதை படிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்பவுமே நான் பாகவதம் படிச்சிருக்கோம், படிச்சு படிச்சு நான் அப்படியே மேன்மை அடைஞ்சிட்டேன் அந்த தான் என்ற அகந்தை வந்துடும் ஞான யோகத்துல. ஆனா பக்தி யோகத்துல அது வரைய வராது. பக்தி யோகத்துல முழுமையா வந்து பகவானுக்கு பக்தி கொடுக்கணும்னு நினைப்பானே தவிர அந்த தான் என்ற அகந்தையே வராது. ஆனா அதே ஞான யோகத்துல கண்டிப்பா வரும். அதுதான் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் ஏன் இந்த இடத்துல இந்த மாதிரி ஆகுறாங்க பாத்தீங்கன்னா அந்த ஞானத்துல ரொம்ப அதிகமா ஞான யோகமும் இருக்கணும், பக்தி யோகமும் இருக்கணும். பக்தி யோகம் தான் சிறந்தது. மாதாஜி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தர்ம பத்தினிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அழகா பண்ணுவாங்க. இப்ப எல்லா வீட்லயும் பாருங்க, பிராமண வீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா பத்தினிகள் தான் அவ்வளவு அற்புதமா அந்த பிராமணருக்கு சொல்லி கொடுப்பாங்க. வேதம் படிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் ரொம்ப அழகா போய் அவங்களுக்கு வந்து பார்த்து அட்வைஸ் கொடுப்பாங்க மாதாஜிகளாம். இவ்வளவு சங்கீர்த்தனை கீர்த்தனை எல்லாம் பண்றாங்க. இப்ப கோவில்ல பாத்தீங்கன்னா மாதாஜிகள் தான் கீர்த்தனை பண்றாங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகா வந்து பகவான் விளக்கி கொடுக்குறாரு. இந்த கதை மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க, முழு நேரம் பகவானுக்கு நாம பக்தி கொடுக்கணும், வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் பண்ணணும் மற்றவங்களுக்கு. நாரத முனி எப்படி பிரகலாத மகாராஜா தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும் போது வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் பண்ணனால நமக்கு ஒரு பிரகலாத மகாராஜா கிடைச்சார். அதனால அவரால் தானே நமக்கு ஒரு நரசிம்ம அவதாரம் கிடைச்சது நமக்கு, சரிங்களா? அப்ப எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, ஒரு நாரதர் ஒரு வைஷ்ணவரா இருந்து பகவானுடைய லீலைய பிரச்சாரம் பண்றார், அதனால நமக்கு ஒரு ஒரு நன்மை கிடைச்சது. அது மாதிரி நாம ஏதாவது ஒரு எந்த ஒரு ஆங்கிள்லயும் சரி, எங்கேயாவது பஸ்ல போகும்போதோ ட்ரெயின்ல போகும்போதோ பகவானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்போ 4 பேர் அது காதுல கேட்டாவே போதும். கண்டிப்பா வந்து அந்த மாதிரி பக்தர்கள் தான் பகவானுக்கு தேவை. உட்காந்து கேட்கறது, படிக்கிறது, போறது வர்றதெல்லாம் அந்த மாதிரி பக்தர்கள் தேவையில்லை பகவானுக்கு. முழு நேரம் பகவானுக்கு பிரச்சாரம் பண்ணணும், அவன் தான் பகவானுடைய உண்மையான பக்தன், இல்லைங்களா? இந்த அத்தியாயத்துல இந்த ஸ்லோகத்துல இன்னும் நிறைய விஷயம் கொடுக்குறாங்க. அப்பமா இதே கண்டினியூ பண்ண போறோம். ஏன்னா இது 1/2 மணி நேரம் கிடையாது, 7 மணி வரைக்கும் இந்த கிளாஸ் கண்டினியூ ஆகும். ஏன்னா வந்து அடுத்தது இது நம்ம வந்து அந்த 2வது கந்தத்துல போயிடலாம். இதை முடிச்சிருங்க மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. அவர்கள் படிப்படியாக இறை உணர்வை பெறும்படி சீர்திருத்தப்படுகின்றனர். இது பகவானின் விருப்பத்திற்கு இணங்க நடக்கிறது. இத்தகைய பகவத் பக்தர்கள் பகவானின் நம்பகமான சகாக்களாவார். மேலும் மனித சமூகத்தை நாஸ்திகத்தின் அபாயத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக வரும்போது அவர்கள் பகவானின் அவதாரங்கள், பகவானின் மகன்கள், பகவானின் தொண்டர்கள் அல்லது சகாக்கள் என்று அறியப்படுகின்றனர். ஆனால் அவர்களில் ஒருவரும் தங்களை கடவுள் என்று போலியாக உரிமை கொண்டாடுவதில்லை. இது அசுரர்களால் செய்யப்படும் ஒரு தெய்வீக நிந்தனையாகும். மேலும் அத்தகைய அசுரர்களை பின்பற்றுபவர்களான அசுர இயல்பு கொண்டவர்கள் பொய் வேடம் போடுபவர்களை பகவானாகவோ அல்லது அவரது அவதாரமாகவோ எடுக்கின்றனர். சாஸ்திரங்களின் பகவானின் அவதாரங்களை பற்றிய திடமான தகவல்கள் உள்ளது. சாஸ்திரங்களினால் உறுதிப்படுத்தப்பட்டால் அல்லது ஒருவரையும் பகவானாகவோ அல்லது அவதாரமாகவோ ஏற்கக்கூடாது.
பகவானின் திருலோகத்திற்கு திரும்பி செல்ல உண்மையாக ஆவல் கொண்டுள்ள பக்தர்கள் பகவான் தொண்டர்களை மிகவும் பகவானாகவே மதிக்க வேண்டும். அத்தகைய பகவத் தொண்டர்கள் மகாத்மாக்கள் அல்லது தீர்த்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் குறிப்பிட்ட காலத்துக்கும் இடத்துக்கும் ஏற்றவாறு பிரச்சாரம் செய்கின்றனர். பகவத் பக்தர்கள் மக்களை பகவானின் பக்தர்களாகும்படி தூண்டுகின்றனர். தங்கள் பகவான் அழைக்கப்படுவதை அவர்கள் ஒருபோதும் வெறுத்துக் கொள்வதே இல்லை. சாஸ்திர குறிப்புகளின்படி சைத்தன்ய மகாபிரபு பகவானே ஆவார். ஆனால் ஒரு பக்தரின் பாகத்தை அவர் ஏற்றிருந்தார். அவரை உண்மையாகவே அறிந்தவர்கள் அவரை பகவான் என்றே அழைத்தனர். ஆனால் அவர் பகவான் தமது கரங்களால் செவிகளை மூடிக்கொண்டு பகவான் விஷ்ணுவின் நாமத்தை உச்சரிப்பது வழக்கம். சந்தேகமின்றி பகவானே என்றாலும் பகவான் என்று அழைக்கப்படுவதை வன்மையாக எதிர்த்தார். மக்களை தங்களை கடவுள் என்று கூறிக்கொள்ளும் அயோக்கியர்களுக்கு எதிராக தம்மை எச்சரிப்பதற்காகவே பகவான் சைத்தன்யர் அப்படி நடந்து கொண்டார். பகவானின் தொண்டர்கள் இறை உணர்வை பரப்புவதற்காக வருகின்றனர். மேலும் அறிவுள்ளவர்கள் அவர்களுடன் எல்லா விதத்திலும் ஒத்துழைக்க வேண்டும். பகவானுக்கு நேரடியான தொண்டு புரிவதை விட அவரது தொண்டருக்கு தொண்டு புரிவதால் பகவானை ஒருவரால் திருப்திப்படுத்த முடியும். தமது தொண்டர்களை ஏற்றவாறு மதிக்கப்படுவதை காணும்போது பகவான் மிகவும் திருப்தி அடைகிறார். ஏனெனில் அத்தகைய பக்தர்கள் பகவானின் சேவைக்காக அனைத்தையும் அர்ப்பணிப்பதால் பகவானுக்கு பிரியமானவர்கள் ஆகின்றனர். தமது புகழை பரப்புவதற்காக எல்லா அபாயங்களையும் ஏற்றுக்கொள்ளும் ஒருவரை விட தமக்கு அதிக பிரியமானவர் வேறொருவரும் இல்லை என்று கீதையில் 18.69 பகவான் கூறுகிறார். பகவான் தொண்டர்களுக்கு தொண்டு செய்வதால் படிப்படியாக ஒருவரும் அத்தகைய தொண்டர்களின் குணங்களை பெற்று பகவானின் பெருமைகளை கேட்பதற்கு தகுதியுடையவர் ஆகின்றனர். பகவானை பற்றிய கேட்பதிலுள்ள ஆர்வமே அவர்களின் ராஜ்யத்தினுள் நுழைய விரும்பும் பக்தர்களின் முதல் தகுதி ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. எல்லா சாராம்சமும் நம்ம ரொம்ப அழகா இல்ல சில பிரபுபாதா நமக்கு விளக்கி கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? பகவானுடைய பக்தன் எப்படி இருக்கணும்ன்றதையும் இது சில பிரபுபாதா நம்ம கொடுக்குறார். எனி டைம் நம்ம வாசுதேவ மந்திரத்தையும் வாசுதேவனை பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாராயண நாமத்தை சொல்ல சொல்ல எல்லா ஜீவராசி நம்ம கண்ணுக்கு தெரியாத ஜீவராசி கூட வந்து முத்தி அடையும். கண்ணுக்கு தெரியாத ஜீவராசி கூட முத்தி அடையும். இப்ப நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், படிச்சுக்கிட்டே இருக்கோம், கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு எறும்பு போகும், ஒரு கரப்பாம்பூச்சி போகும், ஒரு பூச்சி போகும், கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கும். அது எல்லாமே முத்தி அடையும். இப்ப கரப்பாம்பூச்சின்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா ஒரு ஞாபகம் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா சில பிரபுபாதா அவர் ரூம்ல ஒரு கரப்பாம்பூச்சி வந்துடுச்சு. அவர் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த கரப்பாம்பூச்சியை புடிச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, என் ரூம்ல நீ ஏன் வந்த? நீ வந்திருக்க கூடாது, ஆனா வந்துட்ட. அப்போ காரணம் என்னன்னா என்னால உனக்கு முத்தி கிடைக்கணும் போல இருக்கு. அதனால அப்படின்னு சொல்லிட்டு நீ உனக்கு முத்தி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடுறாரு. தூக்கி வெளியே போட்டார். அந்த கொள்ளல தூக்கி ஜன்னலை விட்டு வெளியே வச்சுட்டாரு, தூக்கி போட்டாரு அவர். ஆனா மனுஷங்களை அந்த ஒரு பூச்சியோ ஒரு ஏதோ பிராணியை நம்ம பிடிச்சோம்னா அது உடனே இறந்துடும். எறும்புலாம் ஒரு அடி கடிச்சிச்சுன்னா நாம தட்டுவோம், உடனே இறந்துடும். அது மாதிரி கரப்பாம்பூச்சின்னு அப்படிதான். அது தொட்டாவே நமக்கு அதோட பாதி உயிர் போன மாதிரி தான் அது. அவர் என்ன பண்ண சில பிரபுபாதா அந்த ஆங்கிள் தூக்கி அதை முத்திப்பார். அப்போ ஒருத்தர் கேட்கிறார், ஏன் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு. அதை அப்படியே விட்டுருக்கலாமே அப்படின்னு. இல்ல, அந்த ஜீவராசிகள் நாமெல்லாம் பகவானுடைய பக்தர்கள். பகவானை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், பகவானை பத்தி பாடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பக்தர்கிட்ட அந்த மாதிரி ஜீவராசிகள் நம்ம முத்தி கொடுக்கணும். அதுங்களுக்கு நம்ம மூலியமா தான் அதுக்கு முத்தி கிடைக்கும். நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அது கண்டிப்பா அந்த ஜீவராசி முத்தி கிடைக்கும். அடுத்தது ஒரு மனுஷனாக பிறக்கும், இல்லைன்னா அதை விட ஒரு பெரிய விலங்கா வர்றது சான்சஸ் இருக்கு. அது நம்ம கைப்பட்டது இல்லையா அப்படின்னு சில பிரபுபாதா விளக்கம். ஏன்னா பகவானுடைய பக்தர்கள் அப்படிதான். ஆனா அவர் பகவான் கிடையாது, ஆனால் பகவானுடைய பக்தன். இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் பாருங்களேன், ஒரு கதை. இந்த கதையை முடிச்சுட்டு நம்ம அதுக்குள்ள போயிடலாம், 2வது கந்தத்துக்குள்ள போயிடலாம். என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரம், நம்ம தமிழகத்துல உள்ள காஞ்சிபுரம் ரொம்ப சிறப்பான ஒரு ஊர். அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா
காஞ்சிபூரனான்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் இருக்கார், பகவானுடைய பக்தர். அவர் எப்ப பார்த்தாலும் சாம்பரம் வீசிக்கிட்டே இருப்பார் பகவானுக்கு. விக்கிரகம் வரதராஜ கோவில்ல வந்து அது சாம்பரம் வீசிக்கிட்டே இருப்பார். அந்த விசிறி எடுத்து வீசிக்கிட்டே இருப்பார் பகவானுக்கு. எனி டைம். அப்போ அந்த மாதிரி வீசிக்கிட்டே இருக்கும்போது பகவான் வந்து கேட்கிறார், எனி டைம் என்ன விசிறிக்கிட்டே இருக்கியே, உனக்கு கை வலிக்கலையா அப்படின்னு. இதை விட வேற எனக்கு என்ன இருக்கு பகவானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பகவான் வந்து அப்படியே பேச ஆரம்பிச்சு, கை வலிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அவருடைய லீலையை பத்தி சொல்றார். அப்புறம் பகவானை பத்தி அவருடைய இயலாமை பத்தி, அந்த பக்தருடைய இயலாமை பத்தி சொல்றாரு. குடும்பம், அந்த குடும்பத்தை உள்ளது, அப்புறம் அந்த சமுதாயத்தில் என்னென்ன நடக்குது, இதெல்லாம் பத்தி பகவானுக்கிட்ட முறையிடுறார். அப்ப அவங்க ரெண்டு பேரும், பகவானும் காஞ்சிபுரானாவும் ரெண்டு பேரும் அவ்வளவு அந்நியமா பேசிட்டு இருக்காங்க. பகவானும் இது எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. ஒரு சாதாரண ஒரு பக்தன், ஒரு பிராமணன், சாம்பரம் வீசுறவன் பகவான் வந்து அவர்கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பெரியவர்கிட்ட சக்தி ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. அதுல ஒரு மாதாஜி வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, என் மகளுக்கு திருமணமாகவே இல்லை, அவளுக்கு நிறைய வயசாயிடுச்சு, அதனால அவளுக்கு திருமணம் பண்ற வயசை தாண்டிட்டா, அதனால ஒரு நல்ல வரம் வேணும், பகவான்கிட்ட சொல்லி அந்த அம்மா பாருங்க, சொல்லி ஏதாவது நல்ல வரம் பாருங்க அப்படின்னு. அப்போ பக்தன், நான் ஒரு காஞ்சிபுரான்ட்ட அந்த அம்மா சொன்ன உடனே, சரி நான் பகவான்கிட்ட கேட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்றேன், ஏன்னா பகவானுக்கு அவரும் ரொம்ப க்ளோஸா பேசிட்டு இருக்காங்க, டெய்லி எவ்ரிடே பேசி. அப்போ உடனே அவர் என்ன பண்றாரு, இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னு பகவான் கேட்கிறார். இல்ல பகவானே, ஒரு மாதாஜி வந்து சொன்னாங்க, அவங்க பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் ஆகலையாம், ஏஜோட அதிகமாயிடுச்சு, கண்டிப்பா நாளைக்கு நல்ல வரும் அப்படின்னு சொல்லி இது பண்றாரு. ஏன் நான் இங்க என்ன சிறப்புன்னு பாருங்களேன். இது ஒரு சின்ன காரியம்தான். ஒரு பக்தன் கிட்ட எப்படி பகவான் நடந்துக்கிறார் பாருங்க, அவருடைய கடமையை அவர் கரெக்டா செய்யறார். ஒரு பக்தனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு சொல்ற நினைக்கிற அந்த அந்த விஷயம் பண்றாரு. ஒரு பக்தன் வந்து பகவான் கிட்ட இப்படிதான் இருப்பான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நண்பன் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி பழகுறார் பகவான் கிட்ட. கண்டிப்பா அந்த அந்த பெண்களுக்கு நல்ல வரம் கிடைக்கும், கவலைப்படாதுன்னு சொல்லு அப்படின்றார். சரி, உடனே இப்போ அவங்க போயிட்டாரு, பகவான் போயிட்டாரு, இவரும் வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி நல்ல வரம் வருமா, கவலைப்படாதீங்க, பகவானுக்கு பக்தி கொடுங்க முழுமையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிட்டார். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா ஊரு ஃபுல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த ஊர் மன்னர் வராரு, வந்து எனக்கு எந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இது பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ராமானுஜர் வரார். ராமானுஜர் வந்தார், ஸ்ரீ சம்பிரதாயத்துல ஆச்சாரிய ராமானுஜர் வந்து அவர்கிட்ட கேட்கிறார், ஐயா உங்ககிட்ட பகவான் வந்து டெய்லி வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்காரு, நலம் விசாரிக்கிறார், சமுதாயத்துல என்ன கேட்கிறார், அது மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ராமானுஜர் வந்து காஞ்சிபுரான்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே சரி ஐயரே, சரி ஐயா, நான் பகவான் கிட்ட சொல்றேன். அப்போ பகவான் என்ன சொல்றாரு, பகவான் கிட்ட மறுநாள் பேசும்போது காஞ்சிபுரான் கிட்ட சொல்றாரு, ராமானுஜர் ஆச்சாரியம் உங்ககிட்ட கேட்டாரா, சரி ஓகே, அவரு ஏன் அவருக்கு வந்து நான் காட்சி கொடுக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு குரு வந்து ஒரு 3 கேள்வி கேட்டார். யாரு, ராமானுஜர் கிட்ட 3 கேள்வி சொன்னார். அந்த கேள்விக்கான பதில இன்னும் அவரு முடிக்கல, சொல்லல, செய்யல. அந்த கேள்வியை முடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரான் கிட்ட சொல்றாரு பகவான். அப்புறம் மறுநாள் வந்து ராமானுஜ ஆச்சாரி கிட்ட சொல்றார், 3 விதமான கேள்வி சொல்றார். சொன்ன உடனே, என் குரு சொன்னாருப்பா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாரு, அதை நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த காரியத்தை பண்ணி அவரு அந்த பகவானுக்கு இது பண்றாரு, முக்திக்கான காரியத்தை அவரு செயல்படுறாரு. இது மாதிரி நான் நடந்துகிட்டே இருக்கு. சரி நீ பிரசாதம் சாப்பிடலையாடா, போய் பிரசாதம் சாப்பிட்ற போய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். சரி பகவானே, நான் பிரசாதம் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ரெகுலரா அந்த வரதராஜ கோவில்ல வந்து
ஒரு சின்ன ஒரு பிளேட் வச்சிருப்பார், ஒரு பிளேட். அந்த பிளேட் வச்சிருப்பாரு. அந்த போய் பார்த்தா அந்த பிளேட்டை காணும். தேடி தேடி பாக்குறாரு. உடனே கோவப்படுறாரு, என் பிளேட்டை யார் எடுத்துன்னு போனா, யார் தூக்கி போனா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லா தேடுறாரு. யாரா என் பிளேட் எடுத்து போனீங்களா? கோயில் வெளியே வந்து அங்கங்க எல்லாரும் கேட்கிறாரு. நாங்களும் எடுக்கவில்லை, நாங்களும் எடுக்கவில்லை, நாங்களும் எடுக்கவில்லை. என்னடா அது, பிரசாதம் சாப்பிட சொன்னார் பகவான், இப்ப வந்து பார்த்தா பிளேட்டே காணுமே, நான் சாப்பிடுற பிளேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட வந்து முறையிடலான்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்து பாக்குறாரு. வந்து பார்த்தா பகவானுடைய விக்கிரகத்துக்கு பின்னாடி அந்த பிளேட் கிடக்கு, கீழே இருக்கு. விக்கிரகத்துக்கு கீழே கிடக்கு. உடனே பொண்ணு கோவப்படுறாரு. என்ன கோபப்படுறா, இது எச்சில் பாத்திரம், என்னுடைய எச்சில் பாத்திரம் ஏன் பகவானுக்கு பின்னாடி யார் வச்சா? உடனே அங்க உள்ள அர்ச்சகர்கள்ட்ட எல்லாரையும் திட்டுறாரு. ஏன் இந்த மாதிரி எல்லாம் வச்சீங்க? இது தவறு இல்லையா? எவ்வளவு பெரிய அபராதம் பண்ணிருக்கீங்க. பகவானுடைய ஆல்டர் ரூம்ல உள்ளார வந்து அவருடைய பாத்திரங்களும் அவருடைய துணிமணிகள் மட்டும் தானே உள்ள வரணும். இது எப்படி என்னுடைய எச்சில் பாத்திரம் வந்து சத்தம் போடணும்? உடனே பகவான் வந்து காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்துட்டு, ஏய் காஞ்சிபுரா, நான் தாண்டா எடுத்தேன் அந்த பிளேட்டை. ஐயோ பகவானே, என்ன பகவான் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் முறையிடுறார். என்னுடைய பக்தன் எப்படி இருக்கணும்ன்றத நீ தாண்டா அவனுக்கு உணர்த்தி கொடுத்துருக்க, இந்த மாதிரி தாண்டா சொல்லிட்டு என்ன பண்றாரு, உன்னுடைய எச்சில் பாத்திரத்துல நான் சாப்பிடணும், அதான்டா என்னுடைய மகிமையா, தொண்டு, என்னோட தொண்டே அதான் அப்படின்ற. பகவானுடைய பக்தனோட அவனுக்கு நாம சேவை பண்ணணும். இந்த பதம் நமக்கு அதை சொல்லிக் கொடுக்குது. பகவானுடைய பக்தனுக்கு நாம சேவை பண்ணணும். இப்ப நம்ம குருமார்கள் இருக்காங்க, நம்மளுடைய சீனியர் பக்தர்கள் இருக்காங்க, ஒரு பகவத் பக்தர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை நாம செய்யணும் இல்லைங்களா? ஒரு அது எதையா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கிட்ட அவன் கேட்கறான், காஞ்சிபுரா, நானு 24 மணி நேரம் நான் உசிரிக்கிட்டே இருக்கேன் உனக்கு, நானு எனக்கு முத்தி கிடைக்காதா அப்படின்னு. உனக்கு முத்தி கிடைக்காது அப்படின்னு. ஏன் பகவான் எனக்கு முத்தி கிடைக்காதுன்னு சொல்ற அப்படின்னு. நீ எனக்கு தானே தொண்டு பண்ணிட்டு இருக்க, பக்தனுக்கு தொண்டு பண்ணலையே. பக்தனுக்கு தொண்டு பண்ணாதான் நான் முத்தி கிடைக்கும் உனக்கு அப்படின்றார் பகவான். அப்படியா? இது என்ன, இதனால எவ்வளவு தெரியாது போச்சே. சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளியே போறார். வெளியே போயிட்டு அங்க உள்ள பிராமணர்கள், அங்க உள்ள பகவானுடைய பக்தர்கள், பகவத் பக்தர்கள், அங்க உள்ள அதாவது ஒரு சூத்திரர், ஒரு பகவானுடைய பாராயணம் பண்றாரு சூத்திரர், அவருக்கு போய் தொண்டு பண்றார். அவர் இத்தனைக்கும் சவரம் பார்க்கிறவர், முடி வெற்றவர், அந்த வேலை பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு போய் தொண்டு பண்றார். அவருக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த காரியங்கள்லாம் அவருடைய எல்லா விஷயமும் பண்ணி கொடுக்குறார். யாராவது பக்தர்கள்னா பக்தர்களை போய் இது பண்றார். இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஒரு நாள் போன பிறகு இந்த பிளேட்டு சமாசாரம் வருது. பிளேட்டு காணாது போச்சு, அப்படி இப்படி சத்தம் போட்டு இருக்கார். அப்பதான் பகவான் சொல்றார், நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அதை புரிஞ்சுக்கிட்டு நீ பக்தர்களுக்கு போய் பணிவிட பண்ண பத்தியா, நீ என்னுடைய பக்தன், உனக்கு நான் சேவை பண்ணும், உன் கூட நான் ஒன்றி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிளேட் எடுத்து நான் சாப்பிட்டேன் அப்படின்ற. அது மாதிரி காஞ்சிபுரானை பத்தி இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். அவ்வளவு லீலைகள் பண்ணியிருக்காரு பகவான். அவருடைய கடமையை அவர் சரிவர பண்றார். நம்ம கடமையை சரிவர பண்றோமா, அது நாமும் யோசனை பண்ணி அதை அழகா செயல்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸுக்கு நிறுத்திப்போம். இப்ப நாம வந்து கந்தம் 2 அத்தியாயம் 10 44வது ஸ்லோகம் நாம் படிக்கணும். நம்ம அதுக்குள்ள போவோம். வாஞ்ச கல்பத்தராய